பயணிகளின் கனிவான கவனத்திற்கு. வீடியோஸாக உண்மையாக சொல்ல போனால் வேறு லெவலு. கன்னியாகுமரியிலேருந்து ரிட்டன் நான் இங்கே விருதுநகர் வரும்போது சரியான வியூ. அந்த நாகர்கோயிலை தாண்டினோடனே வேறு லெவல், சான்ஸே இல்லை. தமிழை பற்றி சொல்லும்போது தான். ஸோ இன்னும் போக போக நான் வந்து என்னோடய தமிழ் இம்ப்ரூவ் நான் பண்ணிக்கிறேன். ஓகே, ஷுவர், கண்டிப்பாக இம்ப்ரூவ் பண்ணிடுவேன். சூப்பர். ஹோட்டல் பர்மா கடை. என்ன வானம் இருண்டிருச்சு, மழை பெய்யுமோ? இந்த ரெண்டு விரல்ல ஒன்று தொடு, நடுவரல், மழை வராது. ரோட் ஒர்க்ஸ், கோ ஸ்லோ. ஓகே, ஆமாம், ஸ்லோவாக தான் போயிட்டுருக்கேன். இதுக்கு மேலே இங்கே ஸ்லோ போகுது. ஸ்பீட் லிமிட் 80 காட்டிருந்தான். நம்ம 80 எல்லாம் போகல, 70 தான் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கோம். சாந்தி ஹோட்டல், அமைதிக்கு பெயர் தான் சாந்தி. வாவ், ட்ரெயின். இந்த மாதிரி பேரலாக போகும்போதே எனக்கு அஜித்தோட அந்த சாங் தான் ஞாபகம் வருது. தாலாட்டும் காற்றே வா. நானும் சின்ன வயசில் அந்த சாங் கேட்டுட்டு பேரலாக வந்து நம்மளும் இது மாதிரி எல்லாம் போகணுன்னெல்லாம் நினச்சிருக்கேன். வேற லெவலியா இங்கே பாருங்க. ஓ, சீனு. இதுதான் ஐயோ, சொல்ல வார்த்தையே இல்லை. இதுதான் ஃபீலிங்ஸு. வேற எதுலேயுமே கிடைக்காது, வாய்ப்பே இல்லை. இதோட நிறுத்திக்கிறோம். என்னடா நிறுத்தது? இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை. ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால நிறுத்த முடியும். வண்டி பிரேக் டவுன் ஆகி நிற்குது. இல்லை, இந்த சைடில் இது பண்ணுறாங்க போல். இதுக்கு என்னமோ பேர் சொன்னானே, மதுரை கன்னியாகுமரி டோல்வே, கொப்பூரா, ஏதோ ஒரு பேர் சொன்னான் இந்த டோலுக்கு. கீப் லெஃப்ட். Two-wheeler lane, go slowly. Okay, thank you. நம்ம வந்து ஃபஸ்ட்டு டோல் வெற்றிகரமாக தாண்டிட்டோம். மதுரை, திருச்சி, தூத்துக்குடி துறைமுகம். நமக்கு திருச்சி நோக்கி தான் நம்ம போகணும். 147 கிலோமீட்டர்.
அங்கே தெரியுதே அதுதான் வந்து எலிஃபென்ட் மவுண்ட். எலிஃபென்ட் மவுண்ட் நான் போட்டு பேர் ஆனமலை. ஆமாம், ஆனமலைக்கு இங்கிலீஷில் எலிஃபென்ட் மவுண்ட்டு தானே. ஆனமலை அது அது ஐயோ இதுகளும் சரி பண்ணுதே. ஃபோனு பறந்துருச்சு. என்ன தம்பி என்னாச்சு? ஃபோனு நொறுங்கிருச்சு. நல்ல வேலை டெம்பர் எல்லாம் போட்டதுனால எதுவும் ஆகலை. ஐயோ ஐயோ, ஃபஸ்ட்டு ட்ரிப்பு. ஆக்சுவலி இது நான் வந்து வீடியோ பார்க்கும்போது என்ன பண்ணுறதுன்னே தெரியல, கையெல்லாம் ஒரு மாதிரி நடுங்குதே. நல்ல வேலை ஃபோன் கிடச்சதே, ஆனால் எதுவுமே ஆகலை. எதுவுமே ஆகலைன்னா டெம்பர் தான் அடி வாங்கியிருக்கு. இது எதுக்கு அப்புறம் நம்ம ஓவர் ஸ்பீடில் தான் போயிட்டுருக்கோமோ பாருங்க டிஸ்பிளே. இந்த டிடிஎஃப் வீடியோ பார்க்கும்போது அவங்களுக்கும் ஆக்சுவலாக இது மாதிரி தான் நடந்திருக்கு. எனக்கு டக்குன்னு இப்போ அவங்க ஞாபகம் தான் வருது. டே ஓகே ஓகே, இனிமேல் இங்கே வைக்கிறது சேஃப் இல்லை, உள்ளே வச்சுருவோம். ஃபோன் நிலைமை வழியே கேட்டு கேட்டு போனாலும் ஓகே. நல்ல வேலை தெரிஞ்சது, ஏதோ ஃபீல் ஆச்சு, டக்குன்னு என்னடோ அடித்து போன மாதிரி ஃபீல் ஆச்சு. நல்லது தான் தெரிஞ்சதே, பக்கத்துலேயே தெரிஞ்சது. தேங்க் காட். ஃபோன் இல்லைன்னா எதுவுமே பண்ண முடியாது. எதுவுமே அந்த மாதிரி ஆயிப்போச்சு. நல்ல வேலை டெம்பர் கிளாஸு தான் ஒரு மாதிரி ஆயிருக்கு. ஃபோனு எதுவுமே ஆகலை, இல்லைன்னா ஃபோனுக்கு செலவு. ஐயோ நல்ல வேலை. இந்த ஃபோன் ஆக்சுவலாக வந்து 4 இயர்ஸாக நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அப்பாடா, நான் கூட புதுசு நினச்சி பயந்துட்டேங்க. எங்கள் கேரளாவில் என்னோடய பிரதரு ஆக்சுவலாக நான் காலேஜ் படிக்கும்போது அவர்கிட்ட போய் நின்னேன். இந்த மாதிரி அண்ணா எனக்கு ஃபோன் ஒன்று செகண்ட் ஹேண்ட்ஸில் பார்க்கணுன்னா என்கிட்ட ஒரு 4000 இருக்குதுன்னு சொன்னேன். ஆனால் என்கிட்ட 0 பேலன்ஸு. சும்மா சொன்னேன். அப்போ ஏதாவது செகண்ட் ஹேண்டுனா சரி அவரே 4000 போட்டு எடுத்து தருவோன்னு அந்த மைண்டில் நான் என்கிட்ட 4000 இருக்குதுன்னு சொன்னேன். அப்போ என்னாச்சு, அவர் என்ன ஸ்ட்ரைட்டாக கடைக்கு கூப்பிட்டு போயிட்டார். அவர் ஃப்ரெண்டோட ஷாப்பு தான். ஸோ புது மொபைலே வந்து எடுத்து காமிச்சிட்டு இருந்தார். இந்த மொபைல் ஓகேவான்னு கேட்டார். இது ரியல்மி U1 4 இயர்ஸ் பிஃபோர். அப்போ கேட்டோன்னா ஆனால் ஓகே, இல்லை எனக்கு செகண்ட்ஸ் போதும், இது ஃப்ரெஷ்ஷு வேணான்னு. இல்லை புதுசெல்லாம் வேணாம், எடுக்கிற அப்படின்னு சொல்லிவிட்டு புதுசு வாங்கி கொடுத்துட்டு இல்லை சரி அந்த அமௌண்ட் எடுன்ட்டாரு. ஆனால் என்கிட்ட அமௌண்ட் எதுவும் இல்லை அப்படின்னு சொன்ன உடனே அப்படின்னு சொல்லிவிட்டு அவரே ஃபுல் கேஷ் பண்ணி அந்த மொபைல் எனக்கு எடுத்து கொடுத்தாரு. ஆக்சுவலாக மொபைல் ரேட்டு வந்து 14,000. நான் வந்து 2 தடவை 5,500 கொடுத்து அந்த அமௌண்ட் இல்லை நான் என்னால் முடிஞ்சதுன்னு சொல்லிவிட்டு நான் கட்டிட்டேன். அப்போது ஒர்க்குக்கெல்லாம் போய் மணியெல்லாம் சேவ் பண்ணி அந்த மாதிரி. ஸோ அதனாலேயே ரொம்ப எமோஷ்னல் டச்.
அந்த ஃபோனுக்கும் எனக்கும். இது வரைக்கும் என்கிட்ட இருந்து விழுந்ததே இல்லை. ஒரே ஒரு தடவை ஃபஸ்ட்டு வாங்கி ஒரு 3 நாளில் கொஞ்சம் ஒரு ஷெல்ஃபில் இருந்து கீழே விழுந்தது. ஆனால் எதுவுமே அடி ஆகலை. நான் டெம்பர் கிளாஸ் மட்டும்தான் மாற்றிருக்கேன் இந்த ஃபோனுக்காக. வேறு ஒரு 1 ரூபி இந்த ஃபோனுக்கு நான் செலவு பண்ணதில்லை. என்ன சொல்லிட்டு இருந்தேன், இந்த மலை பற்றி தான். இந்த மலை பார்க்க வந்து யானை ஷேப்பில் இருக்கும். அது வந்து மண்டை மீன்ஸ் ஹெட்டு, எலிஃபெண்டோட ஹெட்டு. இது பாடி, அது டைடு. அது நெஞ்சு, இது அது வயிறு, இங்க அது கொஞ்சம் தள்ளி. மேபி அப்படி நம்ம அசியூம் பண்ணிக்க வேண்டியதான். பார்த்தீங்களா ஓவர் ஸ்பீடுனால நமக்கு என்ன நடந்ததுன்னு.